இன்னைக்கு மாணிக்கவாசகர் குரு பூஜை. சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவனது பழைமை. நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாழ்ந்தாள் வாழ்க, கோகலி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகிய நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இதோட விளக்கம் என்னன்னா, நமச்சிவாய என்னும் திருவைந்தெழுத்தின் தலைவனை போற்றுகிறேன். கணப்பொழுதும் என் மனதை விட்டு நீங்காதவனின் திருவடி வாழ்க. திருப்பெருந்துறையில் எழுந்தருளி என ஆட்கொண்ட ஞான தேசிகனின் திருவடி வாழ்க. அறநூலாகிய ஆகமத்தின் பொருளாய் இனிப்பவனின் திருவடி வாழ்க. ஒன்றாய் பலப்பலவாய் இருக்கும் இறைவனின் திருவடி வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பு அறுக்கும் பிஞ்சகந்தன் பெய் கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்க வைக்கும் சீரோன்கள் வெல்க. இதுக்கு விளக்கம் என்னன்னா, அலைவாயும் மனதை அமைதிப்படுத்தி என்னை ஆட்கொண்ட இறைவனின் திருவடிக்கு வெற்றி உண்டாகுக. பிறவி பிணி தீர்க்கும் பெருமானின் திருவடிகள் வெற்றி பெறுக. தன்னை வணங்காது வேறுபட்டவர்களிடம் இருந்து தொலைவில் இருப்பவனின் தூய திருவடிகளுக்கே வெற்றி வாய்ப்பதாகுக. கரம்கூப்பி வணங்குவாருக்கு மகிழ்ச்சி தரும் ஈசனின் திருவடிகள் வெற்றி பெறுக. தன்னை சிரம்தாழ்த்தி வணங்குவோரை சிறக்கச் செய்வானின் திருவடிக்கே வெற்றி அமைக. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி. இதுக்கு விளக்கம் என்னன்னா, ஈஸ்வரனது திருவடிகளுக்கு வணக்கம். எம் தந்தையாகிய சுவாமிக்கு வணக்கம். ஞான ஒளி வீசும் பாதங்களை வணங்குகிறேன். செந்தாமரையை ஒத்த சிவந்த திருவடிகளை வணங்குகிறேன். அன்பில் ஊறிய தூயோனின் திருவடிகளுக்கு வணக்கம். மாயை சார்ந்த பிறப்பு இறப்பு மாறுபாட்டை அகற்றும் இறைவனின் திருவடிக்கு வணக்கம். திருப்பெருந்துறையில் சிறப்புற்றோங்கும் நம் கடவுளின் திருவடிக்கு வணக்கம். திகட்டாத ஆனந்தத்தை எமக்கு வழங்கும் சிவனுக்கு வணக்கம். சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், கண்ணுதலாளன் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டாயெழிலார் கடல் இறைஞ்சி, எங்கும் எப்போதும் என் நெஞ்சில் வீற்றிருப்பவனின் திருவருளை துணையாக கொண்டு அவன் திருவடி தொழுது என் ஆனந்தத்தின் பொருட்டும் எனது முந்தைய வினைகள் முற்றாக தொலைவதற்காகவும் எக்காலத்தும் நிலைத்திருக்கும் சிவத்தத்துவங்களை ஓதுவேன். நெற்றிக்கண்ணாகிய சிவனாரது அருள்நோக்கம் வழிகாட்ட நான் அவனை வந்தடைந்து மட்டற்ற பெருமைகளை உடைய அவனது திருவடிகளை வணங்குகின்றேன்.